யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாங்கள் டியூனப்பில் பார்க்க போகிறது லக்கி மேன் திரைப்படத்தோட ஒஃபிஷியல் ட்ரெய்லர் வந்து வெளி ஆகியிருக்கு இல்லையா. ஸோ அதில் என்னென்ன விஷயங்களை பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நாங்கள் பார்க்கலாம். இந்த லக்கி மேன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ரோல் பண்ணுறது யோகி பாபு. காமெடியனாக இருந்து இப்போ வந்து சில நல்ல படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. வீரா, அதே போல் ரைச்சல், ரபேக்கா, அப்டூல், சிவாஜி இன்னும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பாலாஜி வேணுகோபால் அப்படின்ற புதுமுக இயக்குனர் வந்து இயக்கியிருக்காரு. ஆர்ஜே வந்து நடிகராகி இப்போ வந்து இயக்குனராக ஆகியிருக்காரு. திங் ஸ்டுடியோஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. seanroldan அவருடைய இசையில் இந்த படம் வரப்போகுது. அதாவது டிஓபி பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தீப் கே விஜய், அதே போல் எடிட்டர் வந்து மதன், சரவணன் வசந்த் வந்து ஆர்ட் ஒர்க் வந்து கவனிச்சிருக்காங்க. ஆக திங் மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க இந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் 1 வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த ட்ரெய்லரில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நாங்கள் அடுத்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு லீடாக பண்ணுற வீரா இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த முதுகில் குத்துன புரோக்கரை விட மூஞ்சில் முகமது அலிக்கு தான் வந்து இங்கே மரியாதை அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறது வந்து உண்மையாகவே ப்ராக்டிக்கலாக சூப்பரான ஒரு வேர்டாக இருந்தது. ஆக டயலாக்லேயும் இந்த படத்தில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் யதார்த்தமான டயலாக் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்றலாம் மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் யோகி பாபு அவருடைய மகன் 2 பேருக்குமான அந்த மிஸ்ஸிங் ஃபீலை வந்து மகன் சொல்வார் இல்லையா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எப்படிடா என்னடா அப்படின்னு கேட்கக்குள்ள அதெல்லாம் உனக்கு தெரியாதப்பா சொல்லக்கலாம். அந்த ஒரு பையனுக்கும் ஒரு அப்பாவுக்கும் இடையில் இருக்கிற அந்த பாண்டிங் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. முருகன் அப்படின்ற இந்த கேரக்டர் வந்து ரோல் பண்ணியிருக்காரு யோகி பாபு அவர்கள். அதாவது ஒரு கார் டிரைவராக அன்லக்கி மேனாக இருக்க ஒருத்தர் வந்து எப்படி வந்து லக்கி மேனாக மாறுறாரு அப்படின்ற மாதிரி தான் இந்த கதை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ண ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். அதாவது வெளியில் இருக்க கோவங்களை வந்து ஒய்ஃப் கிட்ட தான் வந்து மோஸ்ட்லி ஹஸ்பண்ட்ஸ் வந்து காட்டுவாங்க இல்லையா. அந்த மாதிரி டைமில் அடிக்கிற டைமில் வந்து வெளியில் உங்களுக்கு எல்லாம் கோவம் இருந்தால் வீட்டில் ஒரு எழுச்ச வாயை வந்து ஒய்ஃப் இருப்பா, அதுக்காக தான் நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஒரு சீன் இருக்கும். அது பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். யதார்த்தமாக நடக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இந்த அண்டர்கவர் ஹீரோவாக பாரு அந்த போலீஸ் கேரக்டர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் அந்த முருகனுக்கும் இடையிலுமான அந்த பாண்டிங். ஸோ ஒரு கேஸில் அவர் மாட்டிக்கிட்டதுனால அவர் போய்ட்டு அவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. அவருக்கு வந்து இந்த ஹெல்ப்பில் வந்து எப்படி உதவி பண்ணுறாரு. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருக்க ஒருத்தவங்க அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மெயின் பண்ணி இந்த நாட்டை வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. விஷுவலைஸ் பண்ணியிருக்கிறதும் சரி, இந்த ட்ரெய்லரில் அவங்க கட் பை சீன் கட் பண்ணியிருக்கிறதும் சரி பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு காமெடியன் வந்து ஒரு ஹீரோவாக பண்ணக்கலாம். அவர் என்ன சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, அதுக்குள்ளே காமெடி இருக்கணும், குணச்சித்திரம் இருக்கணும், எல்லாமே சரியாக பண்ணணும். அந்த அவர் காமெடி பண்ணாத ரசிக்கிறாங்க, எங்கடா காமெடி பண்ண விடுறீங்க, ரசிக்க விடுறீங்க அப்படின்னு கேட்பார் இல்லையா, அது வந்து சில விஷயங்களை சொல்கிற மாதிரி கூட இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த லக்கி மேன் ஆஃபிஷியல் ட்ரெய்லர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. விஷுவல் ட்ரீட்டாகவும் இருக்குது. சாதாரண ஒரு குடும்ப பின்னணியை காட்டுற மாதிரி இருக்குது. அதே போல் ஒரு குடும்பம், ஒரு வேலை, அதிர்ஷ்டம், அதை தாண்டி இருக்க ஒரு பிரச்சனை, அதுலேருந்து எப்படி வெளியில் வர போகிறாங்க அப்படின்றத குறிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. seanroldan பற்றி சொல்லணும், அவருடைய மியூசிக் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அவர் தான் அதுக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. அதுவும் கண்டிப்பாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ செப்டம்பர் 1 வந்து இந்த படம் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி லக்கி மேன் அஃபிஷியல் ட்ரெய்லர் இது வரைக்கும் யாரும் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க. கோலிவுட் தொடங்கி ஹாலிவுட் வரைக்கும் உடனுக்குடனான அனைத்து சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் Facebook, Twitter, Instagramமில் cinemaalai.com ஃபாலோ பண்ணுங்க.